ஒரு சிறிய கிராமத்தில் குட்டி நாய் ஒன்று பசியால் சாப்பாடு தேடி அலைந்தது. அதன் வயிறு குர்குர் என்று ஒலித்தது. அப்பொழுது ஒரு ருசியான மனம் அவன் மூக்கைத் தொட்டது. கடையின் வாசலில் பெரிய எலும்பொன்றைக் கண்டான். அவன் அந்த எலும்பை பிடித்துக்கொண்டு யாரும் பார்க்கும் முன் வேகமாக ஓடத் தொடங்கினான். சில நேரம் கழிந்து அவன் ஒரு அமைதியான ஆற்றை அடைந்தான். அவன் கீழே பார்த்தபோது பெரிய எலும்பை கண்டான். அதை தின்ன வேண்டும் என்ற பேராசை அவன் மனதை நிரப்பியது. அவன் கோபமாக குரைத்தான். வாயை திறந்த அந்த நொடியில் எலும்பு அவன் வாயிலிருந்து ஆற்றில் விழுந்தது. நாய் எலும்பு மூழ்கியதை பார்த்தது. அது பெரிய எலும்பு அல்ல, தன் பிரதிபலிப்பே என்பதை உணர்ந்து தன் தவறை புரிந்து கொண்டது. நீதி. பேராசை பெரும் நஷ்டம்.